இப்போது உங்களுடைய கம்பெனி ப்ராடக்டை ஆட் அல்லது எடிட் பண்ணுவது எப்படி என்பதை பார்ப்போம். உங்களுடைய கண்ட்ரோல் பேனலில் இருக்கும் ப்ரொஃபைலை கிளிக் செய்ய வேண்டும். இதில் உங்களுடைய ப்ராடக்ட்டில் எடிட் கண்டென்ட்டை கிளிக் செய்ய வேண்டும். உங்களுடைய ப்ராடக்டை ஆட் பண்ண வேண்டும் என்றால் ஆட் ப்ராடக்டை கிளிக் செய்ய வேண்டும். உங்களுடைய ப்ராடக்ட் நேமை டைப் செய்து உங்களுடைய ப்ராடக்ட் பிக்சரை தம்பெயிலில் செலக்ட் செய்து டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய ப்ராடக்ட்டின் கண்டென்ட்டை டைப் செய்ய வேண்டும். சேவ் சேஞ்சஸை கிளிக் செய்தால் உங்களுடைய ப்ராடக்ட் ஆட் ஆகிவிடும். நீங்கள் ஆட் பண்ண ப்ராடக்டை பார்க்க வேண்டுமானால் எடிட் கண்டென்ட்டை கிளிக் செய்து பார்க்கலாம். நீங்கள் உங்களுடைய ப்ராடக்டை எடிட் செய்ய வேண்டும் என்றால் உங்களுடைய ப்ராடக்ட் பக்கத்தில் இருக்கும் எடிட்டை கிளிக் செய்ய வேண்டும். உங்களுடைய ப்ராடக்டை எடிட் செய்த பிறகு சேவ் சேஞ்சஸை கிளிக் செய்தால் உங்களுடைய ப்ராடக்ட் மாறி இருக்கும். Thanks for watching this video. For more details, info@thedipaar.com and 4162448818.